விக்கல். இந்த உலகத்தில் புதையல் எடுக்காத மனுஷன் இருப்பான், ஆனால் விக்கல் எடுக்காத மனுஷன் கிடையவே கிடையாது. எனக்கு விக்கல் வந்தால் நான் 3 செகண்டில் இயற்கையான முறையில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் என்னுடைய விக்கலை நான் நிப்பாட்டிடுவேன். சில வருடங்களாக நான் அதையே ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப நல்ல பலன் கொடுக்குது. உடனே நின்றோம், 3 செகண்டில் என்னுடைய விக்கல் நின்றோம். அது எப்படின்றத இனி வரும் பதிவில் நம்ம பார்ப்போம். விக்கல் சிலருக்கு எப்போதாவது வரும், உடனே விட்டுரும். சிலருக்கு ரொம்ப லேட்டாக விடும். சிலருக்கு லேட்டாக விடும், அதுக்கான காரணம் தெரியவே தெரியாது. நம்ம மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்போம், மண்டையை பிச்சுக்குவோம். சரி, இப்போ நம்ம வீட்டு என்ன சொல்லுவோம்? விக்கல் வந்தால் யாரோ ஒன்று நினைக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க? நம்ம உடம்புக்கு தண்ணி தேவைப்படுது, அதனால விக்கல் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நம்முடைய வயிற்றுப்பகுதியில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டு நம்முடைய குரல் நாண்கள் அடைபட்டு ஒருவித வித்தியாசமான ஒலி எழும்பும். அதுதான் விக்கல். சரி, எதனால் வருது இந்த விக்கல்? வேகமாக சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, மூளையில் கட்டி இருக்குது, அல்சர் இருக்கவங்களுக்கு விக்கல் வரும், லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கு விக்கல் வரும். இதுக்கு என்னதான்ப்பா தீர்வு இருக்குது அப்படின்னா, தண்ணியை நிறைய குடிக்கணும். மடன்னு வேகமாக 10 முறை குடிக்கணும். அப்படி குடித்தா விக்கல் விட்டுருன்னு சொல்லுவாங்க. 2வது, ஸ்ட்ரா வச்சு நம்ம தண்ணியை உறிஞ்சி குடிக்கணும். அப்படி உறிஞ்சி குடிக்கும்போது நம்முடைய காது ரெண்டையும் அடைச்சிக்கிட்டு காதோட பின்பகுதியில் மெதுவாக நம்ம அழுத்தம் கொடுக்கணும். அப்படி அழுத்தம் கொடுத்தோம்னா விக்கல் விட்டுரும். இன்னும் சில பேர் நாக்கை வெளியே ஒரு 30 செகண்ட் நீட்டுவாங்க. அப்படி நாக்கை வெளியே நீட்டினோம்னா நம்முடைய விக்கல் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, ஸ்ட்ரா வச்சு தண்ணி குடிக்கிறது. இப்போ ஸ்ட்ரா இல்லாமல் வெறும் காதுகளை மட்டும் அடைச்சிக்கிட்டு காதோட பின்பகுதியில் நம்ம மெதுவாக அழுத்தம் கொடுத்தோம்னா நம்முடைய விக்கல் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் நம்முடைய எலுமிச்சம்பழம் இருக்கவங்க அதை பாதியாக அறுத்துக்கிட்டு அதை அப்படியே வேகமாக உறிஞ்சி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோம்னா விக்கல் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது நிறைய பேர் வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. ஒரு ஸ்பூனில் சர்க்கரை எடுத்து வாயில் போட்டு அதை அப்படியே ஊறி கரைஞ்சி ஊற வரைக்கும் வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தோம்னா விக்கல் விட்டுருன்னு சொல்லுவாங்க. தேன் இருக்கு பாருங்க, தேனை சுடுதண்ணில் கலந்து குடித்தோம்னா விக்கல் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ஒரு சாக்கான விஷயம் சொல்லி அவனுக்கு ஒரு சாக்கு கொடுத்தோம்னா அந்த விக்கல் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குது, ஒரு பேப்பர் பேக் எடுத்துக்கங்க, பேப்பர் கவர் எடுத்துக்கங்க. அந்த பேப்பர் கவரில் நம்ம முகத்தை நுழைச்சிக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம சுவாசிக்கணும். அப்போ என்ன ஆகும்னா ஆக்சிஜன் காலியாகி அந்த இடத்துல கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அப்போ நமக்கு ஆக்சிஜன் தேவை ஏற்படும். அப்படி ஆக்சிஜன் தேவை ஏற்படும் போது விக்கல் நின்றோம். அப்புறம் இன்னொரு ஒரு பெஸ்ட்டான ஒரு மெத்தட் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தும்மல் வர வச்சோம்னா விக்கல் நின்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் 68 வருஷமாக விக்கல் எடுத்து கின்னஸான படிச்சிருக்காரு. அவர் பேர் சார்லஸ் ஆஸ்பன். அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். 68 வருஷம் தொடர்ந்து விக்கல் எடுத்து கின்னஸான படிச்சிருக்காரு. இப்போ விக்கல் வந்தால் நான் என்ன செய்வேன் அப்படின்ற என்னுடைய சின்ன அனுபவ பதிவும் நான் சொல்கிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு விக்கல் வந்தால் நான் என்னென்னமோ செய்வேன், விக்கல் நிற்காது. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக தானாக நின்றோம். என்னுடைய நண்பர் மெடிக்கல் வச்சுருக்காரு. நான் அவன்கிட்ட கேட்டவன்டே, இது மாதிரி விக்கல் இருக்குடா, ஒரு 4 மணி நேரம் விக்கல் எடுத்துக்க, என்னடா செய்ய அப்படின்னேன். ஒன்றும் இல்லைடா, நீ சுத்தமான நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் அப்படியே வாயில் போட்டு நீ முழுங்கு அப்படின்னா. சரி, அதை போய் செய்வோம். பார்த்தா இது ஆட்டோமேட்டிக்காக நான் அந்த எண்ணெயை எடுக்கும்போது எனக்கு விக்கல் விட்டுருச்சு. நான் எண்ணெய் சாப்பிடலாம். ஆனால் அதுக்கடுத்து ஒரு சில நாட்கள் கழித்து, ஒரு சில மாதங்கள் கழித்து எனக்கு விக்கல் வரும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை வாயில் போட்டு நான் முழுங்கினேன். எனக்கு விக்கல் நிற்கலை. சரி, அதுக்கடுத்து ஒரு நாள் ரொம்ப நேரம், ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமாக எனக்கு விக்கல் எடுத்துச்சு. சரி, இதுக்கு நம்ம மாத்திரை ஏதாவது போய் சாப்பிடுமே அப்படின்ட்டு அவன்கிட்டே போனேன். அவன் போனப்போ 2-3 மாத்திரை கொடுத்தேன். இதெல்லாம் சாப்பிடாதா, எனக்காவது எமர்ஜென்சினா சாப்பிடு, இப்போ நான் அல்சர் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னாட்டே. எனக்கு அதெல்லாம் கிடையாதா அப்படின்ட்டு அந்த மாத்திரை ஒரு நாள் சாப்பிட்டேன், விட்டுச்சு. நம்ம அதுக்காக மாத்திரை சாப்பிட முடியுமா? தொடர்ந்து நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்பு கெட்டு போகும். அப்புறம் அதுக்கடுத்து இப்போ சமீபத்தில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மதியம் 2 மணிக்கு நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ஆரம்பித்த விக்கல் அன்றைக்கி நைட்டு 11:50 வரைக்கும் விக்கல் விடவே இல்லை. தொடர்ந்து விக்கல். சரி, நமக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை போல அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு அப்படியே நான் யூடியூப்பில் பார்க்குறேன். யூடியூப்பில் ஒன்றா பார்த்து ஒரு 2-3 செஞ்சேன். அதுக்கடுத்து ஒரு லேடி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சின்ன வெங்காயத்தை எடுத்து ஒரே ஒரு பல் எடுத்து அந்த வெங்காயத்தை மெண்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் சும்மா கொஞ்சம் தண்ணி குடிங்க போதும் அப்படின்னாங்க. நம்ம எல்லாம் பண்ணி போட்டால் இதையும் பண்ணி பார்ப்பேன் அப்படின்னு ஒரு வெங்காயத்தை எடுத்து அதை அப்படியே வாயில் போட்டு மெண்டு சாப்பிட்டுட்டு தண்ணி தான் குடித்தேன். தண்ணி குடிச்சோன்னா அப்படியே நின்றுச்சு எனக்கு அந்த வெங்காயம் தண்ணி.
நம்ம சின்ன வெங்காயம், சாதாரண சின்ன வெங்காயம் இருக்கு பாருங்க, அந்த வெங்காயத்தை ஒரே ஒரு பல், கொஞ்சம் பெரிய பல்லா ஒரே ஒரு பல் எடுத்து அதை வாயில் போட்டு நல்லா மெண்டு முழுங்கிட்டு தண்ணி குடிங்க. விக்கல் 3 செகண்டில் உங்களுக்கு விட்டுரும். இதை பண்ணி பார்த்தவங்க, இதை செஞ்சு பார்த்தவங்க யாராவது உங்களுக்கு விக்கல் நின்றுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.